ஆப்பிள் எதுடா தெரியுமா? ஆப்பிள் எது? A for apple. ஆப்பிள் சொல்லு. எங்க இருக்கு ஆப்பிள்? சாட்ல காமி. பால் எங்க? ஆப்பிள். வெரி குட், வெரி குட். டாக். கேட். எலிஃபண்ட். அம்பர்லா. அம்பர்லா எங்க? வெரி குட். கார். ஐஸ்கிரீம். monkey. Very good. Kite. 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 திரும்பி பிடிச்சிக்கோ. இப்போ கைட். Kite. வெரி குட். Duck. Rabbit. Toy. Toy. Grapes. Grapes. Kutti grapes. Grapes. Fish பக்கத்துல பாரு. Fish எங்க இருக்கு? Grapes. Horse. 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 எழுந்துரு. Horse எங்க? Horse. ஒழுங்கா காட்டு. Horse.